டிவைன் மருத்துவம் நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் நித்யா, எம்டி சித்தா. இப்போ இருக்கக்கூடிய பரபரப்பான காலகட்டத்தில் டே அண்ட் நைட் எல்லாருமே ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். இந்த மாதிரி கண்டிஷனில் முக்கியமாக பார்த்தோம்னா எலும்புகள் சார்ந்த நோய்கள் நிறைய பேருக்கு இருக்கு. 40 வயதை கடந்தவர்கள், 50 வயதை கடந்தவர்களுக்கு வரக்கூடிய வாத நோய்கள் அப்படின்னு நம்ம சித்த மருத்துவத்தில் ஒரு 80 வகையான வாத நோய்கள் இருக்கு. அந்த மாதிரி கண்டிஷனில் இப்போ இருக்கக்கூடிய யங் ஜென்ரேஷன் பீப்புள்ஸ்க்கு நிறைய பேருக்கு, முக்கியமாக ஐடி ஃபீல்டில் இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு வரக்கூடிய நோய்கள் அப்படின்னு பார்த்தோம்னா செர்விக்கல் ஸ்பாண்டிலோசிஸ், லம்பார் ஸ்பாண்டிலோசிஸ் அப்படின்னு சொல்லலாம். செர்விக்கல் ஸ்பாண்டிலோசிஸ் அப்படின்னா பேர்லேயே இருக்குது. இது கழுத்து பகுதியில் வரக்கூடிய எலும்புகள் சார்ந்து வரக்கூடிய ஒரு நோய் நிலை. சித்த மருத்துவத்தில் இதில் சகனவாதம் அப்படின்னு சொல்கிறோம். வாத நோய்கள் 80 வகையில் சகனவாதம் அப்படின்னு சொல்கிறது கழுத்து எலும்புகளை பற்றி வரக்கூடிய நோய் அப்படின்னு சித்தர்கள் விரிவாக சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தான் லம்பார் ஸ்பாண்டிலோசிஸ் அப்படின்றது இடுப்பு பகுதியில் வரக்கூடிய நோய். இதை சித்தர்கள் தண்டகவாதம் அப்படின்னு நம்ம சித்த மருத்துவத்தில் சொல்கிறோம். ஓகே, இந்த சகனவாதம் அப்படின்றது யார் யாருக்கெல்லாம் வரும் அப்படின்னு பார்த்தோம்னா இதோட சிம்டம்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ரொம்ப நேரம் நம்ம குனிஞ்சிட்டு வேலை செய்கிறதோ இல்லை அதிகமான வெயிட் லிஃப்ட் பண்ணுறது, இந்த மாதிரி வேலைகள் செய்கிறவங்களுக்கு வந்துட்டு இருந்தது. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தோம்னா ஆஸ்டியோஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய மூட்டு நோய்கள் வருது. அதே மாதிரி செர்விக்கல் ஸ்பாண்டிலோசிஸ் அப்படின்ற இந்த கண்டிஷன் கழுத்து பகுதியில் பார்த்தோம்னா இருக்கக்கூடிய செர்விக்கல் வெர்டிப்ரா, கழுத்து பகுதியில் இருக்கக்கூடிய செர்விக்கல் வெர்டிப்ரால ஏற்படக்கூடிய பாதிப்பினால் நரம்புகள் அழுத்தப்படுது. எந்ததுனால இந்த கழுத்து எலும்புகள் பாதிக்கப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, கழுத்து எலும்புகள் தேய்மானம் ஏற்படுறது ஒரு சில கண்டிஷன் ஒரு சிலருக்கு ஏற்படுது. அடுத்ததாக பார்த்தோம்னா ஸ்பர் அப்படின்னு சொல்லக்கூடிய கண்டிஷன். இந்த தேய்மானம் ஏற்படுறதுனால ஸ்பர் கண்டிஷன் ஸ்பர் அப்படின்றது வெர்டிப்ரால ஏற்படக்கூடிய சின்ன சின்ன தேய்மானத்தினால் வரக்கூடிய மாறுதல்கள். இதனால கழுத்து பகுதியில் இருக்கக்கூடிய நரம்புகள் அழுத்தப்படுது. அதாவது 8 pairs ஆஃப் செர்விக்கல் நர்வ்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸ்பைனல் கார்டில் இருந்து நம்ம கழுத்து பகுதியில் பார்த்தோம்னா நரம்புகள் வெளியில் வரும் இல்லைங்களா. ஸ்பைனல் கார்டில் இருந்து கழுத்து பகுதியில் நம்மளுடைய தோள்பட்டைகள், கைகளுக்கு சப்ளை பண்ணக்கூடிய நரம்புகள் வருது. இதுதான் செர்விக்கல் நர்வ்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். இந்த நரம்பு வரக்கூடிய பாதையில் ஏதாவது பாதிப்பு ஏற்படும் போதோ, இப்போ நான் சொன்ன மாதிரி ஸ்பர் வெர்டிப்ரால் ஏற்படக்கூடிய ஸ்பர் கண்டிஷன்னாலேயோ இல்லை டிஸ்கில் பார்த்தோன்னா டீஜெனரேஷன். டிஸ்க் அப்படின்றது ஒவ்வொரு வெர்டிப்ராக்கும் இடையில இருக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ரக்சர், ஒரு ஃபார்ம் ஆஃப் டிஷ்யூஸ் அப்படின்னே சொல்லலாம். இது வெர்டிப்ரா, ஒவ்வொரு வெர்டிப்ராக்கும் இடையில பார்த்தோம்னா ஒரு ஷாக்கோ இல்லை ஏதாவது ஒரு பேலன்ஸ் தவறும் பொழுது நமக்கு தேய்மானம் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு ஒரு பாதுகாப்பு அம்சம் அப்படின்னே சொல்லலாம் இந்த டிஸ்க். இந்த டிஸ்க் டீஹைட்ரேட், அதாவது என்னன்னா தேய்மானம் ஏற்படும் பொழுது இந்த போன்ஸ் ஒன்னோடு ஒன்று நெருங்கி வரும்போது தான் நமக்கு தேய்மானம் அதிகமாக ஏற்படுது. ஸோ டிஸ்கில் டீஹைட்ரேஷன் ஆகுது. இல்லை ஹெரனியேட்டட் டிஸ்க் அப்படின்னு ஒரு சிலருக்கு கண்டிஷன் இருக்கும். ஹெரனியேட்டட் டிஸ்க் அப்படின்னா இந்த இடையில இருக்கக்கூடிய டிஸ்க் பல்ஜ் ஆகி வெளியில் வந்திருக்கும். நார்மலாக இருக்கக்கூடிய அதோட ஸ்ட்ரக்சர்ல இருந்து கொஞ்சம் வெளியில் வரும்பொழுது ஸோ சரௌண்டிங்ஸில் இருக்கக்கூடிய அந்த நரம்புகள் செர்விக்கல் நர்வ்ஸை அழுத்தும் பொழுது நமக்கு கைகளில் வலி ஏற்படுது. இந்த மாதிரியான கண்டிஷனில் வரக்கூடியது தான் செர்விக்கல் ஸ்பாண்டிலோசிஸ் அப்படின்ற கண்டிஷன். இதில் எந்த மாதிரி சிம்டம்ஸ் இருக்கும்? ஆரம்பத்தில் கழுத்து பகுதியில் அதிகமான வலி. ஸோ பேஷண்ட் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த ஸ்கல் இருக்கு இல்லைங்களா, மண்டையோடு கீழே அந்த எலும்பு, கழுத்து எலும்பு இணைகிற இடத்துல அதிகமான வலி இருக்குது, தொட்டாலே வலி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ரைட் சைடோ லெஃப்ட் சைடோ திரும்பும்போது ஒரு மாதிரி சின்ன சின்ன சவுண்டு கேட்குது எனக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. பெயின் அதிகமாக இருக்கும். ரொம்ப நேரம் உட்காந்துட்டு இருந்தோம் அப்படின்னாவோ, இல்லை பைக்கில் ட்ரைவ் பண்ணும்போது, லேப்டாப்பில் சிஸ்டமில் உட்காந்து ஒர்க் பண்ணும்பொழுது, ஏதாவது வெயிட் லிஃப்ட் பண்ணும்போது, ஈவன் ஹேண்ட்பேக் எடுக்கிறோம் அப்படின்னாலுமே பெயின் அதிகமாக இருக்கும். லேடிஸ்க்கு பார்த்தோம்னா ட்ரெஸ் வியர் பண்ணும்பொழுது, ஸோ கோம்பு எடுத்து தலையில் சீவும்பொழுது பேக்கில் பெயின் அதிகமாக இருக்குது, கையை தூக்க முடியல அப்படின்ற கண்டிஷன் நிறைய பெண்கள் சொல்லுவாங்க. இதில் இன்னொரு கண்டிஷன் என்னன்னு பார்த்தோம்னா செர்விக்கல் ரெடிகுலோபதி அப்படின்ற கண்டிஷன். இதுலேயுமே என்னன்னா செர்விக்கல் ஸ்பாண்டிலோசிஸில் வர மாதிரியான சிம்டம்ஸ் எல்லாமே செர்விக்கல் ரெடிகுலோபதியிலையும் இருக்கும். என்னன்னா அந்த ஃபொராமன், இன்டர்வெர்டிபிரல் ஃபொராமன் அப்படின்ற இந்த ஃபொராமன், இந்த துளை வழியாக தான் ஸ்பைனல் கார்டில் இருந்து நரம்புகள் ஒன்று ஒன்றா வெளியில் நம்ம கைகளுக்கு சப்ளை பண்ணுது. இந்த இன்டர்வெர்டிபிரல் ஃபொராமனில் ஏதாவது பெயின் இருக்குது
அதாவது டியூமர் இருக்குது, இன்ஃப்ளமேஷன் இருக்குது அப்படின்னும்போது நரம்புகள் அழுத்தப்படுது. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சிலருக்கு அங்கே டியூமர் இருக்கலாம், இல்லை செர்விக்கல் ஸ்பான்லோசிஸ்னால எலும்புகள் தேய்ந்து அந்த நரம்பை அழுத்தும் பொழுது வரக்கூடிய பெயின். இந்த பெயின் எப்படி இருக்கும்னா கழுத்து பகுதியிலிருந்து ஷோல்டர் கை விரல்களோட நுனி வரைக்கும் இந்த பெயின் பரவ ஆரம்பிக்கும். ஸோ கைகளில் ஏதாவது நம்ம பிடிச்சி எழுதுகிறோம், இல்லை தண்ணி எடுத்து குடிக்கிறோம், வாட்டர் பாட்டில் எடுக்கிறோம் அப்படின்னும்போது கைகளில் ஒரு நடுக்கம் இருக்கிறது, ஷோல்டர் ஃபிங்கர் டிப்ஸ் வரைக்கும் பெயின் இருக்கிறது, மிட் தொராக்ஸ் வரைக்கும் நடு முதுகு பகுதி வரைக்கும் வலிகள் அதிகமாக இருக்கும். லம்பார் ஸ்பாண்டிலோசிஸ் செர்விக்கல் ஸ்பாண்டிலோசிஸ் மாதிரியே லம்பார் ஸ்பாண்டிலோசிஸ் அப்படின்ற கண்டிஷன். இடுப்பு பகுதியில் நரம்புகள் அழுத்தப்படுறது, எலும்புகள் தேய்மானம் ஏற்படுறதுனால வரக்கூடிய கண்டிஷன். லம்பர் ஸ்பாண்டிலோசிஸ் அப்படின்றதும் நம்ம லோ பேக் பெயின், நிறைய பேர் சொல்லுவாங்க இடுப்பு பகுதியில் அதிகமான வலி இருக்குது அப்படின்ட்டு. பெண்கள் லேடிஸ்க்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா ஆஃப்டர் டெலிவரி, அதாவது சிசரியன் முடிஞ்சு ஒரு 1 இயர்க்கு அப்புறம் பார்த்தோம்னா கண்டினியூஸாக அந்த பெயின் இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. சிசரியன் பண்ண பெரும்பாலான பெண்களுக்கு இந்த லம்பார் ஸ்பாண்டிலோசிஸ் அப்படின்ற கண்டிஷன் வருது. முக்கியமாக லேடிஸ்க்கு பார்த்தோம் அப்படின்னா நியர்லி இந்த மெனோபாஸ் கண்டிஷன். ஸோ மெனோபாஸ் வருது, பிஎம்எஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ப்ரீ மென்சுரல் சிம்டம் ஒரு சிலருக்கு வரும். எவ்ரி மந்த் பீரியட்ஸ் வர்றதுக்கு முன்னாடி பேக் பெயின் வருது. இது நார்மல் தான், ஒரு 3-4 டேஸ் இருந்துட்டு இது டிஸப்பியர் ஆகிடும், மறைஞ்சிடும். பட் மெனோபாஸ் கண்டிஷனில் மெனோபாஸ் அட்டன் பண்ண போகிறாங்க அப்படின்னும்போது ஒரு 1 இயர் 2 இயர்ஸ்க்கு முன்னாடியே நம்ம லோ பேக் பெயின் வந்துடும். ஏன்னா ஈஸ்ட்ரோஜன் செக்ரீஷன் அது மாறும்பொழுது, ஸோ குறையும் போது ஈஸ்ட்ரோஜன் செக்ரீஷன் குறையும் பொழுது நிறைய பெண்களுக்கு லோ பேக் பெயின் வருது. அதை தொடர்ந்து ஆஸ்டியோபோரோசிஸ் அப்படின்ற ஒரு கண்டிஷன் வருது. இதனால பார்த்தோம்னா லம்பார் ஸ்பாண்டிலோசிஸ் நிறைய பெண்களுக்கு வருது. ஆண்களுக்குமே பார்த்தோம்னா கால்சியம், விட்டமின் டி நிறைய பேருக்கு இப்போ டிஃபிஷியன்சி இருக்கு அப்படின்ற கண்டிஷனில் லம்பார் ஸ்பாண்டிலோசிஸ் இந்த கண்டிஷன் வருது. இதுலேயும் பார்த்தோம்னா நம்ம கழுத்து பகுதியில் நரம்புகள் எப்படி நம்ம கம்ப்ரஸ் ஆகுதோ அதே மாதிரி லம்பார் ரீஜன்லேருந்து வரக்கூடிய நரம்புகள் அழுத்தப்படுறதுனால கால்களில் அந்த பெயின் ரேடியேட் ஆகும். முக்கியமாக ஒரு சிலர் சயாட்டிகா அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய பேர் அந்த டேர்ம் யூஸ் பண்ணியிருப்பாங்க. சயாட்டிகா அப்படின்னாவே நம்ம பேக் சைடில், சயாட்டிகா அப்படின்றது மேஜர் நர்வ், நம்மளுடைய லோயர் லிம்புக்கு சப்ளை பண்ணக்கூடிய மேஜர் நர்வ். இந்த நர்வ் பாதிக்கப்படுது அப்படின்னாவே தொடையோட பேக் சைடில் பெயின் அப்படியே வரும். இது காஃப் மசில் வரைக்கும் ரேடியேட் ஆகி ஹீல்ஸ் வரைக்கும் பெயின் இருக்கும். நிறைய பேர் குதிகாலில் வலி இருக்குது, கால் ஊனவே முடியல அப்படின்னு சொல்கிறது பார்த்தோம்னா இந்த லம்பார் ஸ்பாண்டிலோசிஸோட ஆரம்ப காலகட்டத்தில் வரக்கூடிய ஒரு சிம்டம்ஸ் தான். நிறைய பேருக்கு கால்கேனியஸ் பர் வருது அப்படின்னு சொல்லுவாங்க. கால்கேனியஸ் பர் இருக்கிற மாதிரியே அதுலேயும் குதிகால் வலி அதிகமாக இருக்கிற மாதிரியே இந்த லம்பார் ஸ்பாண்டிலோசிஸ்லேயும் குதிகாலில் அதிகமான வலி இருக்கும். அது அடுத்தது சேக்ரம் போன், லம்பாருக்கு அடுத்து இருக்கக்கூடிய சேக்ரம் போன். இந்த 2 போன்லையுமே பாதிப்பு ஏற்படுது, நரம்புகள் கம்ப்ரெஷன் ஆகுது அப்படின்னும் போதோ, இல்லை விட்டமின் டி டிஃபிஷியன்சி இருக்குது, ஏதாவது ஒரு சர்ஜரி நம்ம பண்ணியிருக்கோம், இல்லை அடிபட்டிருக்கு, ஸோ சம் ஆக்சிடென்ட் ஆகி ஃப்ராக்சர் மாதிரி ஆகியிருக்கு, அந்த மாதிரி கண்டிஷன்லையும் இந்த லம்பார் ஸ்பாண்டிலோசிஸ் அப்படின்ற பெயின் நிறைய பேருக்கு இருக்குது. இந்த எலும்புகளை எப்படி நம்ம பாதுகாக்குது? முக்கியமாக பார்த்தோம்னா மஸ்குலோஸ்கெலிட்டல் டிசார்டர் அப்படின்னு சொல்கிறோம். எலும்பு தசைகள் சார்ந்து வரக்கூடிய நோய்களில் இந்த ஸ்பாண்டிலோசிஸ் அப்படின்ற கண்டிஷனும் நிறைய பேருக்கு இப்போ இருக்குது. இதுக்கு கால்சியம் டிஃபிஷியன்சி இருக்குது அப்படின்னா அதை நிவர்த்தி செய்கிற மாதிரியான மருந்துகள் நம்ம சித்த மருத்துவத்தில் கொடுத்துட்ருக்கோம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த செர்விக்கல் ஸ்பாண்டிலோசிஸ், லம்பார் ஸ்பாண்டிலோசிஸ், சகனவாதம், தண்டகவாதம் என்று சொல்லக்கூடிய இந்த வாத நோய்கள், வாதம் அப்படின்னாவே நம்மளுடைய ஸ்டொமக், அதாவது வயிற்று பகுதியை ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணுற மாதிரி, ஸ்டொமக் வாஷ் பண்ணுற மாதிரியான மருந்துகள், பேதி மருந்துகளை ஃபஸ்ட்டு நம்ம கொடுக்குறோம். இதற்கு சித்தாதி எண்ணெய், மேனி தைலம், அகத்தியர் குழம்பு உள்ளிட்ட மருந்துகள் சிறந்ததாக இருக்கும். அடுத்ததாக நம்ம பார்த்தோம்னா சித்த மருத்துவத்துக்கே இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு அப்படின்னா புற மருத்துவம் தான். உள் மருந்து புற மருந்துன்ட்டு 2 வகையாக நம்ம பிரிச்சிருக்கோம் சித்த மருத்துவத்தில் நம்ம கொடுக்கக்கூடிய ட்ரீட்மெண்ட்ஸு. புற மருத்துவம் அப்படின்னு பார்த்தோம்னா 32 வகையாக இருக்குது. உள் மருந்தும் அதே மாதிரி 32 வகையாக இருக்குது. இந்த புற மருத்துவத்தில் தொக்கண சிகிச்சை, தொக்கணம் அப்படின்றது மசாஜ் தெரப்பி, தொக்கண சிகிச்சைகள் தான் இதுக்கு முதன்மையான ஒரு சிகிச்சையாக இருக்குது. இந்த செர்விக்கல், அதாவது கழுத்து பகுதியிலையோ இடுப்பு பகுதியில் வரக்கூடிய நோய்களுக்கு இந்த தொக்கண சிகிச்சைகள் முதல்ல நம்ம கொடுத்துட்றோம். அடுத்தது உள் மருந்துகள் அப்படின்னு சொல்லும்பொழுது வாதத்தை சமநிலைப்படுத்தக்கூடிய மருந்துகளை நம்ம கொடுத்துட்ருக்கோம். பருப்ப செந்தூர வகைகளை, உள்மருந்து வகைகளில் பெருமருந்துகள் நிறைய வகைகள் இருக்குது. பருப்பம், செந்தூரம், கட்டு, கலங்கு, சுண்ணம், இது எல்லாமே சொல்கிறோம் இல்லைங்களா.
அதே மாதிரி பற்ப செந்தூர வகைகளும் இந்த வாத நோய்களுக்காக கொடுத்துட்டு இருக்கோம். செந்தூரம் அப்படின்னு பார்க்கும்பொழுது காலமேக நாராயண செந்தூரம், ஆறுமுக செந்தூரம், இந்த மாதிரி வலிகளை நீக்கக்கூடிய வாதத்தை சமநிலைப்படுத்தக்கூடிய மருந்துகள், மூலிகை மருந்துகளோடு சித்த மருத்துவத்தில் இந்த மருந்துகள் எல்லாமே சேர்த்து கொடுக்கும் பொழுது நமக்கு கூடிய விரைவில், அதாவது ஒவ்வொருத்தருக்கும் எந்த கண்டிஷன்ல இருக்கு அப்படின்னு பார்க்கணும். ஒரு சிலருக்கு வந்து ஹெரனியேஷன் இருக்கு அப்படின்னா அதற்கான மருத்துவம் சிகிச்சைகள் எடுக்கும் பொழுது கூடிய விரைவில் இது குணமாகும். இன்கேஸ் நம்ம வந்து சர்ஜரி பண்றோம் அப்படின்னா நிறைய பேஷண்ட் சொல்லியிருப்பாங்க, இது வந்து சர்ஜரி பண்ணணும், பெட் ரெஸ்ட்லேயே இருந்தால் தான் நம்ம வந்து இதுக்கு சரி பண்ண முடியும், இது வந்து க்யூர் ஆகணும் அப்படின்னா பெட் ரெஸ்ட்லேயே இருக்கணும் அப்படின்வாங்க. ஸோ அது மாதிரியும் பெட் ரெஸ்ட்ல 2-3 மாதம் பெட் ரெஸ்ட்ல இருந்த பேஷண்ட்ஸும் என்ன சொல்லுவாங்கன்னா வெயிட் கெயின் அதிகமாகிடும், பாடி வெயிட் அதிகமாகிற ஒரு கண்டிஷனும் இருக்குது. ஸோ இதுக்கு வந்து பார்த்தோம்னா மருத்துவம் மேற்கொள்ள வேண்டுமே தவிர பெட் ரெஸ்ட்டில் இருக்கிறது இல்லை மூவ்மெண்ட் பண்ணாமல் இருக்கிறது, இதுக்கான சின்ன சின்ன எக்ஸசைஸும் நம்ம வந்து டீச் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ மூவ்மெண்ட்ஸ் பண்ணாமல் ரெஸ்ட்லேயே இருந்தோம் அப்படின்னாலும் அதற்கான நிறைய சைடு எஃபெக்ட்ஸும் நமக்கு வருது, அதையும் நம்ம மைண்டில் இருக்கணும். சித்த மருத்துவத்தில் இந்த வாத நோய்கள் அனைத்திற்குமே முழுமையான தீர்வுகள் இருக்குது. நன்றி.